நேற்று நடந்த மேட்ச்சில் ஆர்சிபி வின் பண்ணது ஏதோ நம்மளே வின் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. ஸோ இந்த நிறைய நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொட முடியாமலே இருப்பாங்கள்ல. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி இருக்குது. என்னன்னு தெரில, அவங்க ஜெயிச்சோன்னே அந்தளவுக்கு ஒரு ஹார்ட் டச்சிங்காக ஒரு ஃபீலிங். அது எப்படி சொல்கிறேன்னே தெரியல. நமக்கு என்ன தான் சிஎஸ்கே பிடிச்சாலும் நேற்று நடந்த அந்த ஒரு மேட்ச் நமக்குள்ளே இருக்க அந்த என்ன சொல்கிறது மனிதத்தன்மையை வெளியே கொண்டு வருது. அவ்வளோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம். ஏதோ நமக்கே கிடைச்ச ஒரு பல வருஷ போராட்டத்துக்கு பின்னாடி நமக்கே கிடைச்ச ஒரு வெற்றி மாதிரி தோணுது. அது எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. எதுவும் தப்பாக இருந்தால் சாரி. ஆனால் அது செமையாக இருந்துச்சுங்க அந்த ஒரு ஃபீல். அந்த மாதிரி ஒரு ஃபீல் இது வரைக்கும் என் லைஃப்பில் எனக்கு கிடச்சிருந்தா கூட இந்தளவுக்கு கிடச்சிருக்குன்னு தெரியல. ஏன்னா ஒரு கிரிக்கெட் மேட்ச்சுக்கு இப்படி பேசலாம் அப்படிங்கிறதுல இது கிரிக்கெட் மேட்சாக பார்க்கக்கூடாது, அவங்களோட அந்த ஹார்ட் ஒர்க்காக பார்க்கணும். ஸோ அந்தளவுக்கு எவ்வளோ பேர் எவ்வளவோ மீம்ஸோ எவ்வளவோ கலாய்ச்சோம். ஆர்சிபினாலே ஒரு ஒரு மீம்ஸுக்காக பேசும் பொருளாக இருந்த ஒரு டீம் மாதிரி தான் இவ்வளோ நாளாக ஒரு ஃப்ரேமில் இருந்தது. ஆனால் அதை ஓவர் கம் பண்ணி சொல்லுவாங்கள்ல, முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி இருந்தது எனக்கு தெரியல. பட் இனிமேல் மேபி இந்த மேட்ச்சு அந்த அந்த டீம் ஒர்க் அவங்களோடது எக்ஸாம்பிளாக சொல்கிற அளவுக்கு அவங்க இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளும் இதை ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுட்டு நம்மளும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி இன்கேஸ் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதை விட்டுறாமல் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். நமக்கும் இதே மாதிரி ஒரு நாள் ஒரு வெற்றி வரும். ஆனால் நேற்று நடந்த அந்த வெற்றிக்கு யாருமே இந்த டீம் அந்த டீம் சப்போர்ட்டர் அப்படி இல்லாமல் எல்லாருமே கண்டிப்பாக சந்தோஷம்தான் பட்டிருப்பாங்க. ஈவன் சிஎஸ்கே டீம் மெம்பர்ஸ் கூட மேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இதுதான் உண்மை, இதுதான் கேம். ஸோ தேங்க்யூ.